பொதுவாக ஹெச்டி சேனல்களை வந்து டிவியில் ஒளிபரப்பு செய்வதற்கு ஜிகா ஹெட்ஸ் ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் வந்து யூஸ் பண்றாங்க. இந்த ஃப்ரீக்வன்சில வந்து நீங்க டிரான்ஸ்மிஷன் பண்ணுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சுவற்றின் வழியே இந்த ஃப்ரீக்வன்சி வேவ் ஃபார்ம் வந்துட்டு என்ன பண்ணும்னா ஊடுருவி செல்லாதுங்க. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா சேட்டலைட்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்துட்டு உங்களோட டிஷ்க்கு டிரான்ஸ்மிஷன் பண்றாங்க. ஏன்னா அப்படி பண்ணும் பொழுது குறுக்கால வந்து எந்த அப்டக்கலும் வந்து கிடையாது, அதனால சிக்னல் வந்து லாஸ் ஆகாது. அதனால ஹெச்டி சேனல்ஸ் வந்து நீங்க நீட்டா வந்துட்டு என்ன பண்ணலாம்னா நீங்க வந்து ரிசீவ் பண்ணலாம். அதனாலதான் இந்த மாதிரி பண்றாங்க.